வீரனா இருந்தா தனியா வந்து சப்போர்ட் பண்ணி என்னோட கருத்தோட மோது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொதுவாத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு தொலைக்காட்சியில் நீ நான் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன், கட்சி விட்டு போயிடுறேன். என் கட்சி எல்லாம் கட்சி நாம் நம்ம கட்சி இல்ல, நம்ம எல்லாம் பாரதிய ஜனதா. ஒரு காரணம் சொல்லு, ஒரு காரணம் சொல்லு. உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா. தமிழ்நாடு நோடில்ல, காவிரி இஷ்யூ நோடில்ல, டில் ஐ டெத் ப்ரௌட் கன்னடிகா. எங்க தமிழ்நாட்டில் உனக்கு ஓடில்ல மோடு பெருக்கோ எங்க கர்நாடகத்தில் பேசிட்டு நீ உனக்கு என்ன இருக்கு? இவங்க இன்னும் இந்தி சமஸ்கிருதம்னு பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு. நாங்க அந்த பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தெரியுமில, இந்த மாதிரி பேசிக்கிட்டு வரீங்களா வச்சு வெளுக்கத்தான் இந்த பழைய செருப்பை பிஞ்ச செருப்பையே வச்சுக்கிட்டு இருக்கோம். சட்டை பண்ணி தர. நீ தமிழ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? தமிழன்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? என் மொழி வரலாறு, என் இன வரலாறு தெரியுமா உனக்கு? படி. நீ ஐபிஎஸ் படிச்சு எழுதுங்க, பார்த்து எழுதுங்க. என்ன விளையாட்டு கட்டிக்கிட்டு தர? நீ பார்த்து ஓட்டு கட்டமா ஜெயிச்சமா ஊருக்கு போனமா. நீ ஜெயிக்கும் போறதில்ல, ஊருக்கு போறதும் இல்லை. ஆடு பாப்போம்.